ஹலோ காய்ஸ், இட்ஸ் ஸ்டெயின்ஸ் ஹியர். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேர்ட்ஸுக்கு ஃபீடிங் பற்றி பார்க்க போகிறோம். பேர்ட்ஸ் ஃபீடிங்னா எப்படி சொல்கிறதுனா, இப்போ பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து என்ன ஃபீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான மூக்கல்ல பச்சை பயிரில் வந்து முளை கட்டி வைக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் ஊற வச்சு மறுநாள் காலையில் அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் சாப்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் சிக்ஸுக்கு வந்து என்ன பண்ணால் ஃபீட் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது சிக்ஸ் வந்து கொஞ்சம் க்ரோத்தாக இருக்கும், ஆக்டிவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமையும் வைக்கலாம். கோதுமை எப்படின்னா, நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு வார்ம் வாட்டரில் வந்து நீங்கள் கொஞ்சம் அதை அலசிட்டு நீங்கள் பேரண்ட்ஸ் கொடுக்கலாம். அடிஷ்னலாக வந்து ஸ்வீட் கார்னும் கொடுக்கலாம், சோளம் சொல்லுவாங்களே அதையும் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொடுத்து பாருங்கள், சிக்ஸோட க்ரோத் வந்து செம்மையாக இருக்கும். உங்களுக்கு இதில் எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ காய்ஸ்.